10 amp switch 10 ரூபாய்க்கு நாங்க கொடுத்துருக்கோம். இதுல நீங்க பாத்தீங்கன்னா ஒயிட்ல ஃபிளாட் இருக்கு, கிரேல ஃபிளாட் இருக்கு. சாக்கெட் பாத்தீங்கன்னா 60 ரூபீஸ்க்கு இருக்குது. நாங்க இது 39 ரூபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஆங்கிள் பாக்குங்க, இது வந்து நம்ம 80 ரூபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. சிங்கிள் பீஸ் க்ளோசெட் எல்லாமே நாங்க 4900 இருந்து கொடுத்துட்டு இருக்கோம். இது பாத்தீங்கன்னா எங்க கிட்ட பில்லர் காக், சிங்க் காக், ஆங்கிள் காக், ஷார்ட் பாடி, லாங் பாடி எல்லாமே எங்க கிட்ட அவைலபிளா இருக்கு. ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிறதான BLDCயோட ஃபேனோட ரேட் பாத்தீங்கன்னா வெளியில மார்க்கெட்ல 6900 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குங்க. நம்ம வந்து 3100 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். வாங்கும்போது பாத்தீங்கன்னா இதோட ரேட் நீங்களே பாத்துக்கோங்க, 471 ரூபீஸ். ஆனா நாங்க இது கொடுத்துட்டு இருக்கிறது 120 ரூபீஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். எங்க கிட்ட டியூப் லைட்ஸும் அவைலபிளா இருக்கு. நாங்க 99 ரூபீஸ்ல இருந்து கொடுத்துட்டு 10 வாட்ஸ் பல்பல 39 ரூபீஸ்க்கு நாங்க கொடுத்துருக்கோம். லைட்ஸ் எல்லாமே நாங்க 1 இயர் வாரண்டில கொடுத்துருக்கோம். வெளியே நம்ம மார்க்கெட் பிரைஸ் பாத்தீங்கன்னா 1900 ரூபாய்க்கு இருக்குங்க. ஆனா நம்ம 1400ல இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க. பிளம்பிங் ஐட்டம்ஸ்ல PVC, UPVC, CPVC ஐட்டம்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குதுங்க. எங்க கிட்ட பாத்தீங்கன்னா ஸ்ட்ரிப் லைட், COB லைட், ஸ்பாட் லைட், பேனல் லைட், ஸ்ட்ரீட் லைட் எல்லாமே எங்க கிட்ட அவைலபிளா இருக்கு. எக்ரேன்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நார்மல் 10 amp சுவிட்ச் எல்லாம் 14 ரூபாய்க்கு நாங்க கொடுத்துருக்கோம். இது ஷவர் நம்ம பாத்தீங்கன்னா 195 ரூபாயில இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. புது வீடு கட்டவங்க எல்லாருமே இந்த லைட் வாங்கிட்டு போறாங்க. இதுல நீங்க பாத்தீங்கன்னா எங்க கிட்ட 2x2, 3x3 டெலஸ்கோப் எல்லாம் அவைலபிளா இருக்கு. இது நாங்க ஸ்டார்டிங் பிரைஸ் 400 ரூபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். வால் மிக்சருங்க, வால் மிக்சர் வந்து நம்ம பாத்தீங்கன்னா வெளியே மார்க்கெட்டிங் பிரைஸ்ல வந்துட்டு 5000 கிட்ட வருதுங்க. ஆனா நாம வந்து 1960 ரூபீஸ்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஐமாக்ஸ் இது 5 years வாரண்டி நாங்க கொடுத்துருக்கோம். இதுல எங்க கிட்ட MCB ல 6 amps இருந்து 32 amps வரைக்கும் அவைலபிளா இருக்கு. ஹாய் டினோ ஃபேமிலி, வெல்கம் பேக் டு அவர் சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஒலிவியா மார்க்கெட்டர்ஸ். எங்க லொகேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு பாலக்காடு ரோட்ல வேலந்தாவலம்ங்கற பிளேஸ்ல லொகேட் ஆயிருக்கு. இவங்க கிட்ட எலக்ட்ரிக் அண்ட் பிளம்பிங் ஐட்டம்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்ல, ரீட்டைல் ரேட்லயே கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க ஒரு வீடு கட்டற மாதிரி இருந்தாலும் அல்லது பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு A to Z எல்லா ஐட்டம்ஸும் எங்க கிட்ட அவைலபிளா இருக்கு. வாங்க ஒவ்வொண்ணா நம்ம பாத்துறலாம். இப்போ நான் ஃபர்ஸ்ட் பார்க்க போறது எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ். அதுல பாத்தீங்கன்னா நம்ம சுவிட்சஸ் தான் பார்க்க போறோம். இல்ல கவாஸ்கி பிராண்டுங்க. இதுல பாத்தீங்கன்னா நார்மல் 10 amp சுவிட்ச் 10 ரூபாய்க்கு நாங்க கொடுத்துருக்கோம். இதுல நீங்க பாத்தீங்கன்னா ஒயிட்ல ஃபிளாட் இருக்கு, கிரேல ஃபிளாட் இருக்கு. ஒயிட்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நார்மல் சுவிட்ச் எல்லாம் நாங்க 14 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். இதுல கிரே பாத்தீங்கன்னா 19 ரூபாய்க்கு நாங்க கொடுத்துருக்கோம். இதுல நீங்க பாத்துக்கோங்க, எங்கிட்ட 10 years வாரண்டி கூட நாங்க இது கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி ரெகுலேட்டர் நீங்க பாத்துக்கோங்க, இது வெளிய மார்க்கெட்ல 360 ரூபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். நாங்க வெறும் 160 ரூபீஸ்க்கு தான் இது கொடுத்துட்டு இருக்கிறோம். இதே நீங்க இதுல சாக்கெட் பார்த்தீங்கன்னா 60 ரூபீஸ்க்கு இருக்குது. நாங்கள் இது 39 ரூபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி MCB அவைலபிளாக இருக்குது, இண்டிகேட்டர் அவைலபிளாக இருக்குது, ரெகுலேட்டர் அவைலபிளாக இருக்குது, சாக்கெட் அவைலபிளாக இருக்குது. இதெல்லாமே எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஒரு புது வீடு கட்டுறீங்கன்னா அப்படின்னா எங்ககிட்ட A to Z எல்லா ஐட்டம்ஸும் அவைலபிளாக இருக்குது. நாங்கள் பெஸ்ட் குவாலிட்டியில் ப்ரைஸ் கம்மியாக நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் கவாஸ்கி மட்டும் பண்ணல, லெக்ரேனில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நார்மல் 10 amp சுவிட்ச் எல்லாம் 14 ரூபாய்க்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். இதே நாங்கள் GM கோல்டு மெடல் இதெல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம். GM பார்த்தீங்கன்னா நார்மல் 10 amp சுவிட்ச் 14 ரூபா கொடுத்துருக்கோம். இப்போ கோல்டு மெடல் பார்த்தீங்கன்னா நாங்கள் நார்மல் 1 way சுவிட்ச் எல்லாம் 23 ரூபீஸுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ கோல்டு மெடல் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட கோல்டு மெடல் நார்மல் சுவிட்சும் இருக்குது, ஃப்ளாட் மாடல் இருக்குது. இது நார்மல் இந்த மாதிரி 10 amp சுவிட்ச் எல்லாம் நாங்கள் 23 ரூபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். அதே நீங்கள் ஃப்ளாட் மாடல் பார்த்தீங்கன்னா 27 ரூபீஸுக்கு கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நாங்கள் 10 years ஆன்சைட் வாரண்டி கொடுத்துட்டு இருக்கிறோம். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஏதாச்சும் ரிப்பேர் ஆச்சுன்னா நாங்கள் வீட்டிலே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். இது நாங்கள் 10 years வாரண்டி கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது MCB. பார்த்தீங்கன்னா நாங்கள் 2 பிராண்ட் பண்ணிட்டு இருக்கோம், ஐமாக்ஸ் அண்ட் ஸ்னைடர். பார்த்தீங்கன்னா இது நாங்கள் 7 years வாரண்டி நாங்கள் கொடுத்துருக்கோம். இது இன்டர்நேஷனல் பிராண்டுங்க. இதில் நாங்கள் நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஐமாக்ஸை பார்த்தீங்கன்னா இது 5 years வாரண்டி நாங்கள் கொடுத்துருக்கோம். இதில் எங்ககிட்ட MCBயில் 6 amps இருந்து 32 amps வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. சிங்கிள் போல், டபுள் போல், 4 போல், ஐசோலேட்டர், ILCB எல்லாமே எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 10 watts பல்பெல்லாம் 39 ரூபீஸ்க்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். லைட்ஸ் எல்லாமே நாங்கள் 1 year வாரண்டியில் கொடுத்துருக்கோம். எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிப் லைட், COB லைட், ஸ்பாட் லைட், பேனல் லைட், ஸ்ட்ரீட் லைட் எல்லாமே எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்ட்ரீட் லைட் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட எல்லாமே லைட்ஸ் எல்லாமே 1 year வாரண்டிக்கு வேறு நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா நல்ல மூவிங்கில் போகிற லைட்டுங்க. புது வீடு கட்டவங்க எல்லாருமே இந்த லைட் வாங்கிட்டு போகிறாங்க. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட 2x2, 3x3 டெலஸ்கோப் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. இது நாங்கள் ஸ்டார்டிங் ப்ரைஸ் 400 ரூபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இது நாங்கள் 1 year வாரண்டி வேறு கொடுத்துட்டு இருக்கோம். இதே மாதிரி தான் எங்ககிட்ட டியூப் லைட்ஸும் அவைலபிளாக இருக்குது. நாங்கள் 99 ரூபீஸ்லேருந்து கொடுத்துட்டு இருக்கோம். இதுவும் நாங்கள் 1 year வாரண்டி கொடுக்குறோம்.
நெக்ஸ்ட் இப்போ நம்ம பார்க்க போது டேப்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த பிராண்டு இப்போ ரீசென்ட்லி நல்ல மூவிங்கில் போயிட்டு இருக்கு. இது நீங்கள் பார்த்துக்கோங்க, நல்ல ஸ்டைலிஷாகவும் ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்குது. இது ஸ்கொயர் ஷேப்பில் அவைலபிளாக இருக்குது. இது நீங்கள் பார்த்துக்கோங்க, PTMT மெட்டீரியல் இருக்குது. நாங்கள் நல்ல ஸ்டைலிஷ் லுக்கில் இருக்குது. இப்போ ரீசென்ட்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல மூவியில் இருக்கிற ஐட்டம்ஸ் இருக்குது. நாங்கள் 3 years வாரண்டி கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா ஹாட் வாட்டர் கோல்டு வாட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். இது PTMT மெட்டீரியலாக்கும். இது பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட பில்லர் காக், சிங்க் காக், ஆங்கிள் காக், ஷார்ட் பாடி, லாங் பாடி எல்லாமே எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. டேப்ஸில் நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பேரிவேர் பார்த்தீங்கன்னா நாங்கள் 10 years வாரண்டி கொடுத்துருக்கோம். இதிலே நீங்கள் பார்த்துக்கோங்க, நாங்கள் ஆன்சைட் வாரண்டி வேறு கொடுத்துட்ருக்கோம். இது நாங்கள் மார்க்கெட்டில் கிடைக்கிறத விட கம்மியான ரேட்டில் தான் நாங்கள் இது கொடுத்துட்டு இருக்கோம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட சிங்க் காக், பில்லர் காக், ஷார்ட் பாடி, லாங் பாடி, ஆங்கிள் வால்வு எல்லாமே எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது க்ளாசெட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் 3 பிராண்ட் பண்ணிட்டு இருக்கோம். இதில் நாங்கள் பார்த்தீங்கன்னா பேரிவேர், RAK, மோர்கா, இது நாங்கள் 10 years வாரண்டி வேறு கொடுத்துட்டு இருக்கோம். ஆன்சைட் வாரண்டிங்க. இந்த மாதிரி சிங்கிள் பீஸ் க்ளாசெட் எல்லாமே நாங்கள் 4900 கொடுத்துட்டு இருக்கோம். எங்ககிட்ட இது மட்டும் இல்லைங்க, நாங்கள் இதில் சைஃபோனிக், நான் சைஃபோனிக், 9 inch 12 inch அந்த மாதிரி இந்தியன் க்ளாசெட்டு, வெஸ்டர்ன் க்ளாசெட் எல்லாமே அவைலபிளாக இருக்குது எங்ககிட்ட. வாஷ் பேஸில் பார்த்தீங்கன்னா எங்கிட்ட கார்னர் டைப் வாஷ் பேசின் இருக்கு, நார்மல் வாஷ் பேசின் இருக்கு, டேபிள் டாப் அவைலபிளா இருக்கு. இதே நீங்க பாத்தீங்கன்னா எங்கிட்ட 18, 20, 22 இந்த 3 சைஸ்ல எங்ககிட்ட அவைலபிளா இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது மாடர்ன் சிங்க். இதை பிளாக் மாடல் சிங்க்னு சொல்லுவாங்க. இதில் 9 ஃபீச்சர்ஸ் அவைலபிளாக இருக்குது. வெஜிடபிள் கட்டர், வெஜிடபிள் வாஷர், வெசல் வாஷர், இது பார்த்தீங்கன்னா சோப் டிஸ்பென்சர் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா புல் டன் ஃபோல் செட். இதிலே 3 மோட் அவைலபிளாக இருக்குது. ஸ்ப்ரே, ஸ்ட்ரீம், பிளேடு, நோ கண்ட்ரோல், வாட்டர் அட்ஜஸ்டபிள், வாட்டர் ஃபோர்ஸ் இதெல்லாமே அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியே வாங்கும்போது 20,000 25,000 வந்துடும். ஆனால் நாங்கள் இது வெறும் 8,000 rupees கொடுத்துட்டு இருக்கோம். இது பார்த்துக்கோங்க, இது நார்மல் ஹேண்ட்மேட் சிங்க். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா 6 kg வந்துடும். இதோட ரேட் வந்து 2,300 ஸ்டார்ட் ஆகுது. இந்த ப்ராடக்ட் மட்டும் கிடையாது, இங்கே பார்த்தா எலக்ட்ரிக்கல், பிளம்பிங், டேப்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. வெளியே கம்பேர் பண்ணி பார்க்கறத விட நாங்கள் வெறும் சீப் ப்ரைஸில் பெஸ்ட் குவாலிட்டியில் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது மெட்டல் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் இது ஃபினோலெக்ஸ் பிராண்ட் பண்ணிட்டு இருக்கோம். இது நீங்கள் பார்த்துக்கோங்க, நாங்கள் 2 மாடல் இருந்து 18 மாடல் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இது வெளியே வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இதோட ரேட் நீங்களே பார்த்துக்கோங்க, 471 rupees. ஆனால் நாங்கள் இது கொடுத்துட்டு இருக்கிறது 120 rupees தான் கொடுத்துட்டு இருக்கோம். இதோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா 1 mm. நீங்கள் வெளியே வாங்கும்போது இதை விட கம்மி ரேட்டில் உங்களுக்கு கிடைக்கலாம். ஆனால் அதோட திக்னஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க 0.8, 0.6 அவ்வளோதான் திக்னஸ் வரும். நாங்கள் இது பெஸ்ட் ரேட்லையும் பெஸ்ட் குவாலிட்டிலையும் கொடுத்துட்டு இருக்கோம். எங்ககிட்ட இது மட்டும் கிடையாது, வயர் கூட அவைலபிளாக இருக்குது. இதை நீங்கள் பார்த்துக்கோங்க, எங்ககிட்ட எல்லா கலர்லுமே அவைலபிளாக இருக்குது. 1 square இந்த 6 square வரைக்கும் எங்ககிட்ட இது அவைலபிளாக இருக்குது. நாங்கள் பெஸ்ட் ரேட்டில் பெஸ்ட் குவாலிட்டியில் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது டாப்ஸ் ஐட்டம்ங்க. டாப்ஸ் ஐட்டம்ஸ்ல பேரிவேர், பாத்பியூர் அப்படிங்கிற பிராண்ட்ல நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க. ஆங்கிள் காக்குங்க, இது வந்து நம்ம 80 rupeesக்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. அடுத்தது நம்ம பார்க்க போறது வால் மிக்சருங்க. வால் மிக்சர் வந்து நம்ம பாத்தீங்கன்னா வெளியே மார்க்கெட்டிங் பிரைஸ்ல வந்துட்டு 5,000 கிட்ட வருதுங்க. ஆனா நாம வந்து 1,960 rupeesக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. நல்ல பிரீமியம் குவாலிட்டியில நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. அடுத்தது நம்ம வந்து கிரேட்டிங்ஸ்ங்க, இது வந்து 66 ரூபாய்க்குல இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. அடுத்தது ஷவர் நம்ம பாத்தீங்கன்னா 195 ரூபாயில இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. இது வந்து எல்லா சைஸும் இருக்குங்க, 4x4 இருக்குங்க, 6x6 இருக்குங்க, 8x8 நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குதுங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா பிளாக் கலர் பில்லர் காக்குங்க. இது வந்து நிறைய பேர் விரும்புவாங்க. இது வந்து நம்ம கிட்ட வந்து பிரீமியம் குவாலிட்டியில நம்ம நல்ல பெஸ்ட் பிரைஸ்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சிங்க் காக்கும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட இவ்வளவு நேரம் நம்ம டேப் ஐட்டம்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. லாங் பாடி, ஷார்ட் பாடி, பில்லர் காக்கு, சிங்க் காக்கு, அதே மாதிரி ஹேங் ஷவர், ஹெல்த் வாஷெட், சோப் டிஸ்க் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது சீலிங் ஃபேனுங்க. சீலிங் ஃபேன்ல வந்து பாத்தீங்கன்னா அலுமினியம் பிளைட் வித் வைட் லீஃபோட நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. இது வந்து 2 years ஆன்சைட் வாரண்டியோட நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். வெளியே நம்ம மார்க்கெட் பிரைஸ் பாத்தீங்கன்னா 1,900 ரூபாய்க்கு இருக்குங்க. ஆனா நம்ம 1,400ல இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போறதுங்க, மார்க்கெட்ல ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிறதான BLDC ஃபேனை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இதுல நம்ம வந்து பாத்தீங்கன்னா 3 to 5 years வரைக்கும் நம்ம வாரண்டி கொடுத்துட்டு இருக்கோம். 3 leaves 5 leaves நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. இதுல நம்ம பார்க்கும்போது LED வந்துருங்க. அதுக்கப்புறம் ரிமோட் கண்ட்ரோல் நமக்கு வந்துருங்க. ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிறதான BLDCயோட ஃபேனோட ரேட் பாத்தீங்கன்னா வெளியில மார்க்கெட்ல 6,900 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குங்க. நம்ம வந்து 3,100 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது எக்ஸாஸ்ட் ஃபேனுங்க. இந்த மாதிரி எக்ஸாஸ்ட் ஃபேன் வந்து பாத்தீங்கன்னா 700ல இருந்து
நமக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. இது வந்து 6 இன்ச் 9 இன்ச் 12 இன்ச் அந்த மாதிரி வந்து நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குதுங்க. அடுத்தது மெட்டல்லே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குதுங்க. இது மட்டும் இல்லாம டேபிள் ஃபேன், வால் ஃபேன் எல்லா வெரைட்டிஸான ஃபேன்ஸும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குதுங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா பிளம்பிங் ஐட்டம்ஸ். பிளம்பிங் ஐட்டம்ஸ்ல பிவிசி, யூபிவிசி, சிபிவிசி ஐட்டம்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குதுங்க. அக்ரிகல்ச்சர் அண்ட் ட்ரைனேஜ் பர்பஸ்க்காக நம்ம யூஸ் பண்றதுங்க. ஆரியே மேல ஏறினாலுமே பைப்ஸ்க்கு எதுவுமே ஆகாதுங்க. நல்ல பிரீமியம் குவாலிட்டியில நாங்க கொடுத்துட்டு இருக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது சிபிவிசி பைப்ஸ்ங்க. சிபிவிசி பைப்ஸ் எதுக்காக யூஸ் பண்ணுவாங்கன்னா ஹாட் வாட்டருக்காக யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து 14 டேஸ் நம்ம வந்து செக் பண்ணிருக்கோங்க. 94.5 டிகிரி வரைக்கும் நமக்கு தாங்கக்கூடிய ஒரு பைப்புங்க. வெளியே நம்ம மார்க்கெட்ல வாங்குறக்கூடிய பைப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 80 டிகிரி அந்த மாதிரி இருக்குங்க. ஆனா நம்ம கிட்ட கொடுக்குற ப்ராடக்ட் வந்துட்டு 94.5 டிகிரில இருந்து நம்ம டெஸ்ட் பண்ணி கொடுக்குற இந்த பைப்புங்க. மார்க்கெட் பிரைஸை விட நம்ம கிட்ட நல்ல பெட்டரான குவாலிட்டி, பிரீமியம் குவாலிட்டி நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது யூபிவிசி பைப்புங்க. யூபிவிசி எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா ட்ரிங்கிங் வாட்டருக்கு யூஸ் பண்ணுவாங்க. குடி தண்ணீருக்கு யூஸ் பண்ணக்கூடிய பைப்பு தான் யூபிவிசின்னு சொல்லுவாங்க. இது நாங்க ஃபுட் கிரேட் மெட்டீரியலா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. இது வந்து நம்ம கிட்ட பல்க் ப்ராடக்ட்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. நீங்க எப்ப வந்து கேட்டாலும் எவ்வளவு ஸ்டாக் வேணாலும் நம்ம கிட்ட இருக்குதுங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருந்த பிவிசி, சிபிவிசி, யூபிவிசி பைப்ஸ்ல எல்லாமே டீ, எல்போ, பைப்ஸ் அண்ட் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. பிரீமியம் குவாலிட்டியில நல்ல பிரைஸ்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம ஐஎஸ்ஐ ஸ்டாண்டர்டோட நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். பாத்தீங்கன்னா நாங்க கோயம்புத்தூர்ல 150 பிளஸ் ஷாப்புக்கு நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். அது இல்லாம நாங்க எக்ஸ்ட்ரா இப்போ நியூவா ஓபன் பண்ண 50 ஷாப்புக்கு நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். ஓகே. டிரான்ஸ்போர்ட்ல எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க சார்? நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் அவைலபிலிட்டியா இருக்குங்க சார். ஆல் ஓவர் இந்தியால ஃபுல்லா நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஒருவேளை தூரமா இருக்கோம், நம்ம சென்னையில இருக்கோம், இல்லது அதர் டிஸ்ட்ரிக்ட்ல அதர் ஸ்டேட்ல இருக்கவங்களால வந்து பார்த்து எடுக்க முடியாது அப்படின்னாலும் நம்ம கிட்ட வந்துட்டு டிரான்ஸ்போர்ட் அவைலபிலிட்டியா இருக்குதுங்க. ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லா நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஓகே சிஸ்டர், தேங்க்யூ ஸோ மச்.